எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராயல் கார் வாஷ். இது வந்து கொளத்தூர் ஆர்டிஓ கிரவுண்டுக்கு எதிர்த்த போல் இருக்குது, ரைட் ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நம்ம கார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக யூஸ் பண்ணின்னு இருக்கோம். இன்னும் உங்களுக்கே தெரியும், ஒரு நாள் எடுத்துன்னு போனாவே ரொம்ப டஸ்ட் ஆகிடும். பட் ஒரு வாரமாக யூஸ் பண்ணின்னு இருக்கோம். பயங்கரமாக இருக்குது, டஸ்ட்டு, தூசி இருக்குது, சேர் இருக்குது. எல்லாமே வாட்டர் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இப்போ அந்த வேக்யூம் போட்டு க்ளீன் பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, பட்டர்ஃப்ளை ஹைட்ராலிக் லிஃப்ட்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அவங்க அந்த கீழே இருக்கிற பேஸை க்ளீன் பண்ண முடியும். பாட்டமில் க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்க பட்டர்ஃப்ளை ஹைட்ராலிக் லிஃப்ட் வச்சு காரை லிஃப்ட் பண்ணி தான் கீழே வாஷ் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். கீழெல்லாம் இன்ஜின் ஆண்ட டஸ்ட் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குது. இதெல்லாம் நம்ம கையாலெல்லாம் வாஷ் பண்ண முடியாது. ப்ளஸ் வந்து நம்ம படுத்துனும் கீழே வாஷ் பண்ண முடியாது. இது கம்பல்சரி நம்ம லிஃப்ட் பண்ணி தான் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வாட்டர் வாஷ்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு அந்த ஸ்ப்ரே, அது அந்த ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ்லாம் வந்து வெளியில் வரத்துக்கு ரொம்ப க்ளீனாக பண்ணாங்க.
பாட்டம் போர்ஷன் முடிச்சதுக்கப்புறம் அவுட்டர் பாடி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோம் வாஷ் தான் யூஸ் பண்ணாங்க. வாட்டர் வாஷ்லாம் முடிஞ்சதுக்கு அடுத்ததாக இன்டீரியர் கிளீனிங், அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாலிஷிங் பண்ணுறது. இன்டீரியர் கார் பாலிஷ் பண்ணுவாங்க, டேஷ்போர்ட் பாலிஷ் பண்ணுவாங்க, டயர் பாலிஷ் எல்லாமே பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட காரை பிராண்ட் நியூ கார் மாதிரி கொடுப்பாங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.